வெல்கம் டு பரம்பரை சமையல். இது நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு மசாலாங்க. இது குழம்புக்கு, சாப்பாட்டுக்கு, அப்புறம் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. அப்புறம் மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், கல்லுப்பு 1 ஸ்பூன், அப்புறம் வெங்காயம் 2 நறுக்கி வச்சுருக்கேங்க. தக்காளி பார்த்திங்கன்னா 2 நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசா. அப்புறம் தண்ணி தேவைக்கேற்ப, கொத்தமல்லி, அப்புறம் 1/4 கிலோ கறி வாங்கி வச்சுருக்கேங்க. எப்படி செய்கிறதுன்னு போகலாமா. மல்லி 3 ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. மிளகு 2 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூனுங்க. இதுக்கு மல்லிப்புக்கு பார்த்திங்கன்னா 2 பிரியாணி இலை, 1 பட்டைங்க. வானலி சூடாகிடுச்சு, பட்டுருச்சுங்க. ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப கோல்டுக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. வறுத்தாச்சுங்க, ஆஃப் பண்ணிடலாம். போட்டுக்கலாங்க. சோம்பு லைட்டாக வறுத்திங்கன்னா போதும். வறுத்தாச்சு, ஆஃப் பண்ணிடலாம். விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அதுக்குள்ளே நம்ம எப்படி மசாலா செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம பிரியாணி இலையும் பட்டையும் அதில் போட்டுடலாங்க. சீக்கிரம் வதங்கப்பட கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாங்க. இதுக்குள்ளே மஞ்சள் தூளம் போட்டுருங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. அப்புறம் தக்காளியை போட்டுக்கலாம். வெங்கிடுச்சிங்க, பச்சை வாசனை போயிடுச்சு. அப்புறம் சிக்கனை போட்டு நல்லா ஒரு பெரட்டிக்கலாங்க. நல்லா பெரட்டிட்டு நம்ம அந்த மிக்சியில் அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதில் 2 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேங்க. இது கூடவே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது ஒரு தடவை கலக்கி விட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். சூப்பரான சூப்பரான செட்டிநாடு மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. அவ்வளோதாங்க, நல்லா சுண்டிடுச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியது. செட்டிநாடு மசாலா செம்மையாக ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபில் அழுத்துருங்க. தேங்க்யூ வியூவர்ஸ்.